ஹாய் எவரிவன், நான் தான் உங்கள் விஜய் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். ஸோ நானும் டீனோ, அதாவது எங்கள் வீட்டு செல்லக்குட்டி டீனோவோட கண்ணாமூச்சி விளையாட போகிறோம். ஸோ டீனோ வந்து வீட்டு உள்ள டோரு உள்ளே இருக்கான். டீனோ டீனோ ஏய், ஸோ டோர் உள்ளே இருக்கான். நான் போயிட்டு அங்கே போயிட்டு ஒழிஞ்சிக்கிறேன். அங்கே போயிட்டு ஒழிஞ்சிக்கிறேன். ஸோ டோர் ஓப்பன் பண்ணுவான். ஸோ நான் போயிட்டு ஒழிஞ்சிக்கிறேன். அப்படியே அங்கிருந்து காமி.